வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், இந்த வீடியோவில் இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா 2006 மாடல் ஜேசிபி. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எப்பயுமே ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க, ஸ்கிப் பண்ணாமல். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஆக்சிலேட்ரு கேபிள் பற்றி தான் சொல்ல போகிறேன். கை ஆக்சிலேட்ரு வந்து ஒர்க் ஆகலை. உள்ளே அப்புறம் தெரியுதா, உள்ளே கட் ஆகிட்டு நின்றுச்சு பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் உங்களுக்கு இதை எப்படின்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். முழுசாக பாருங்கள் வீடியோவை. ஸோ அப்போ தான் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் வந்து பார்த்திங்கனாக்கா இது உள்ள வழியாக போயிட்டு அங்கே போகுது. இப்போ நம்ம அங்காண்ட என்ன ஆகிருக்கு, இன்ஜின் கிட்ட, அதாவது நம்ம இது வந்து ஹேண்ட் ஆக்சிலேட்டரு பிரேக் ஆயிடுச்சு. ஸோ இப்போது நம்ம இந்த பெடலை வச்சு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம் இருங்க. 2006 மாடல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்துங்க வண்டி எப்படி இருக்குன்னு. பட் நல்லா ஒர்க் ஆகுது எல்லாம். ஸோ பாருங்கள், இப்போ என்ன ஆயிருக்குன்ட்டு போய் பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோவை மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். அதே போல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்டு போயிருங்க. ஸோ பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து பார்த்தேன். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படியே விட்டு வந்துட்டேன். ஸோ இது கிர்லோஸ்கர் இன்ஜின் தான். ஸோ பாருங்கள், அங்கே பாருங்கள், இன்னர் ஒயர் வந்து அங்கேருந்து வெளியே வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் காட்டுறேன். இதோ பாருங்கள், ஓகேவா, இந்த மாதிரி வெளியே வந்துருச்சு. ஸோ பாருங்கள், இந்த கரெக்டாக நம்ம பிரேக் சிலிண்டர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஆக்சிலேட்டர் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதோ அந்த மாதிரி மேலே இருக்கிறது வந்து கால் ஆக்சிலேட்டரு, கீழே போகுது பார்த்தீங்களா அந்த இன்னர் ஒயரு, அது வந்து கை ஆக்சிலேட்டர், அங்கே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, பேக்கோ யூஸ் பண்ணுறதுக்கு. சரிங்களா? பாருங்கள் பிரேக் சிலிண்டர்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வேறு பிரேக் சிலிண்டரு, அது வேறு பிரேக் சிலிண்டரு. இது போஸு, அது வேறு டைப்பு. ஸோ அது பாருங்கள் தெரியும். பிரேக்கும் இதில் வேறு மாதிரி தான் பிடிக்குது. ஸோ கிர்லோஸ்கர் இன்ஜினு 2006 மாடலு. ப்ரீத்தர்லாம் புகை அடிக்குது. ப்ரீத்தரை கனெக்ட் பண்ணி கீழே விட்ருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக சர்வீஸ் தான் பண்ணணும். ஸோ அதுக்கு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆக்சிலேட்டர் ஒயருக்கு வருவோம். பாருங்கள், ஆக்சிலேட்டர் ஒயரு எடுத்துக்கிச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த கரெக்டாக அங்கே ஒரு 12-13 சைஸ் போல்டு இருக்குது பாருங்கள், அதை கழட்டிட்டு கேபிளை வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்து இன்னர் ஒயரை ஃபுல்லாக உள்ளே சொருவி அங்கே லாக் பண்ணிடணும். எங்கே நம்ம வந்து கேபினுக்குள்ளே இருக்க கரெக்டாக அந்த கை ஆக்சிலேட்டரில் வந்து லாக் பண்ணிடணும். அந்த கை ஆக்சிலேட்டரில் வந்து பார்த்திங்கனாக்கா 2 mm அலங்கியோ இருக்கும். அதை வச்சு நம்ம கழட்டிட்டு போட்டோம்னாக்கா ஆக்சிலேட்டரு கரெக்டாக ஒர்க் ஆகிற மாதிரி வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதாங்க. ஆக்சிலேட்டர் ஒயரு இந்த மாதிரி பிரேக் ஆகிடும். அப்பப்போ நீங்கள் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சிடணும். எங்கேயாவது போய்கிட்டே இருக்கும்போது கூட இந்த மாதிரி சம் ப்ராப்ளம் வரலாம். சரிங்களா? ஸோ பிரச்சனை இல்லை, இதை சரி பண்ணிடலாம். நான் தான் சொன்ன மாதிரி அந்த நெட்டை கழட்டிட்டு ஃபுல்லாக அந்த கேபிள் எடுத்துருங்க. கேபிளை எடுத்துகிட்டு அந்த இன்னர் ஒயரை ஃபுல்லாக இன் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளிவிட்டு அந்த இடத்துல லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. அதுக்கப்புறமா இங்கே இந்த நெட்டை ஃபுல்லாக டைட் வைக்காமல் சும்மா ஒரு நார்மல் டைட் வச்சுட்டு நான் காட்டுறேருங்க. பாருங்கள் தெரியும். அந்த கீழே இருக்க நெட்டு இருக்குது பார்த்தீங்களா, இன்னர் ஒயர் வெளியே வந்து வளைஞ்சி போயிருக்குல்ல, அந்த நெட்டை லைட்டாக லூஸ்லேயே இருக்கட்டும். ஃபுல்லாக டைட் வைக்காதீங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போயிட்டு அதை டைட் வச்சுடுங்க அங்கே கை ஆக்சிலேட்டர்கிட்ட வச்சுட்டு. அதுக்கப்புறமா வந்து டைட் பண்ணிங்கனாக்கா, ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் வந்து டைட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் மேட்ரு. இப்போ நான் அதான் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நான் ஒண்டி தான் இருக்கேன். கண்டிப்பாக என்னால் அதை பண்ணிக்கிட்டே வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் நான் முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ பாருங்கள், ப்ரீத்தர் இதான். இது வழியாக வால்வு ஹெட்லேருந்து புகை அடிக்கும். சரிங்களா? போர் போயிடுச்சுனாலோ வால்வு தேஞ்சி மேலே இருக்க அந்த ஹோல், வால்வு செட் ஆகிற அந்த ஹோல், எக்ஸாஸ்ட் வால்வு இருக்குது பார்த்தீங்களா,
அந்த இடத்துல வந்து போயிடுச்சுன்னா ஃபுல்லாக ஹெட் ஒர்க் தான் பண்ணணும். அதே போல் நம்ம ஹெட் ஒர்க் பண்ணிவிட்டு ஸோ இன்ஜின் இவ்வளோ நாள் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து ஸோ எல்லாத்தையும் கழட்டும் போது கண்டிப்பாக இன்னரில் எல்லாம் பண்ணி முடிச்சிடணும். ஸோ அதான் பெஸ்ட்டு. ஸோ அதை பண்ணாமல் நம்ம வெறும் ஓவரலாக பண்ணி விட்டுட்டோம்னா அது வந்து கழட்டும் போதே முடிச்சிடணும் எல்லாத்தையும். ஸோ அது ஏன் புகை அடிக்கும். நான் அப்புறமா ஒரு வீடியோ போடுறேன் எப்படின்ட்டு. சரிங்களா? நம்ம சேனலில் கண்டிப்பாக தொடர்ந்து ஜேசிபி பற்றின டிப்ஸ் வரும், நிறையா நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். நான் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடியோ வந்து நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு தெரிய வரும் என்ன வீடியோ போட்டாலும். ஸோ வேறு அடுத்தடுத்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலில் வேறு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? சரி, நன்றி. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.